வாயா போலீஸ்கார், எப்படி கீரா? நான் நல்லா இருக்கேன். எங்க கை கொடு பாப்போம். ஒரு 5-10 மாமலை வெட்டு, அப்பதான் கொடுப்பேன். நீ கையே கொடுக்க வேணாம், போடா. நாங்க போவோம் இல்ல இங்கே பாய வரிச்சு போட்டு மல்லாக்க படப்போம். உனக்கு என்ன, நீ போயா. எடுத்தியா? யோ எடுத்தியா? யோ லவரிக்கா பால் எடுத்தியா? டே மச்சி, நீ ஒளிச்சு வச்ச சாப்பாடு அந்த ஆயா கண்டுபிடிச்சிருமா? வாய்ப்பில்லை மச்சி. அப்போ ஓகே. டே என்னடா அந்த ஆயா கரெக்டா போய் எடுக்குது? அட ஆமா, அதான் மச்சி எனக்கு ஒன்றும் புரியல. நீ ஒளிச்சு வச்ச லட்சணம் அப்படி. அப்பாடா, ஒரு வழியை சீரடை கண்டுபிடிச்சாச்சு. இப்ப அடுத்து வத்திப்படி எங்க வச்சிருக்கான்னு தெரியல. இப்ப அதை தேடணுமா? தேடி தேடி பார்க்கிறேன். எது எனக்கு கல்யாணமா? ஆஹா சூப்பர் சூப்பர். கல்யாணம் தான் கல்யாணம், எனக்கு தானே கல்யாணம். டே ஓவர் ஆடாதடா, நான் சும்மா சொன்னேன். எது சத்த நேரத்துக்குள்ள என் ஆசையில மண்ணிலே போட்டானே.